திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு பஸ் நிலையம் உட்பட சாலையின் இருபுறங்களிலும் வடிகால் வசதி இல்லாததால் தொடர் கனமழை காரணமாக சாலை முழுவதும் குளம் போல் தேங்கிய மழைநீரால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். நிலக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நெடுஞ்சாலையின் இருபுறங்களிலும் வடிநீர் கால்வாய்கள் இல்லாததாலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சாலையின் மேற்கு பகுதியிலுள்ள ரயில்வே துறையினர் வடிகால் வாய்க்காலை அடைத்து கம்பவுண்ட் சுவர் கட்டியதையடுத்து மழைநீர் செல்வதற்கு வழியில்லாமல் தேங்கி நிற்கிறது. இதனால் பேருந்து நிலைய நிழற்கூடை மற்றும் ஆட்டோ நிறுத்தம் உட்பட சாலையின் இருபுறங்களிலும் குளம் போல் தேங்கியிருப்பதால் பயணிகள், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கடும் அவதியடைந்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதிவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.